ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஐஷூஸ் ஃபன் ஆக்டிவிட்டீஸ். சிங்கப்பூரில் மெட்ரோவில் ட்ராவல் பண்ணதுக்கப்புறமா எனக்கு பஸ்ஸில் தான் போகணுன்னு ரொம்ப ஆசை. அண்ட் இது ஒரு டபுள் டெக்கர் பஸ். ஸோ அமேசிங்கான வியூஸ்லாம் கிடச்சிது. நாங்கள் ஹெலிக்ஸ் பிரிட்ஜ் பார்த்தோம், சிங்கப்பூர் ஃப்ளையர் பார்த்தோம். அண்ட் இந்த வியூஸ்லாம் பார்க்கவே நம்ம பஸ்ஸில் வரலாம். பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி இப்போ நம்ம மெட்ரோ ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறோம். அங்கேருந்து நம்ம லிட்டில் இந்தியாவுக்கு தான் போக போகிறோம். பார்க் போனால் பிஎம்மோட ஏரியா பிஎம் இருக்கிற ஏரியா. இப்போ நம்ம எந்த டேரக்ஷனில் இப்போ போகணும்? நம்ம இவ்வளோ தமிழில் சொல்கிறாங்க. லிட்டில் இந்தியா ரீச் பண்ணிட்டோம். அண்ட் இது பார்க்க ஒரு மினி சென்னை மாதிரி இருந்தது. இங்கே இருக்கிற ஷாப்ஸ், என்வாயன்மெண்ட் எல்லாமே சென்னை வைப் கொடுத்துச்சு. இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அண்ட் நவ் வி ஆர் கோயிங் டு ஹேவ் லன்ச். இப்போ நாங்கள் 5 பேர் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் தான் சாப்பிட போகிறோம். Veg meals, biryani, non-veg meals. ஃபிஷ் அண்ட் எக் பிரியாணி ரொம்பவே யம்மியாக இருந்தது. How was the lunch? Train. Hello.
is the only person in the bus. These parks are home to some 21,000 animals representing nearly 1,000 species, and it is the largest water-themed zoo in Asia. Come on, let's go. Hi, இங்க பாரு இது உன் ட்ரெஸ் கலர்ல இருக்கு. Cobalt blue zebra, blue gray luna. Aishu ma. இது அப்படியே நிக்குது பாரு. இது கீழே படுத்திருக்கு. அது கால்ல நம்ம கட்டி விட்டுருக்காங்க பாரு. ஐயோ ஹலோ டக்கு காலு பாரு. ஆமா நீங்களாம் வெயிட் பண்றாங்கல்ல அவங்க போறதுக்கு. ஹலோ தண்ணி எப்படி குடிச்சு குடிச்சு போய் பாரு. குடியா இருக்கல. Kansas, India. Vanishing shades. The black and white fish curry. Mother of all rivers is called Mekong River. Longest river in Asia. 7th longest. இங்க நிறைய இருக்கு பாரு. அது அந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு இருக்கு.
மரத்து மேலே ஏறிச்சு பாரு. என்ன? ஓ கீழே எவ்வளோ ஸ்பீடாக வந்து மேலே ஸ்லோவாக வரும். பாம்பு மாதிரி இருக்குல்ல, தண்ணிக்குள்ள ஆமைக்கு பலம் ஜாஸ்தியாகல. எப்படி கைய தண்ணிக்குள்ள கிட்ட வந்து ஆனால் தண்ணி பார்த்தா ஒன்றுமே தெரியாதுல்ல. அதுவும் அங்க பாரு. as old as dinosaur அளவு இது ஓல்டா. ஐஷு 3 இயர்ஸ்க்கு மேல வாழுமா இது? இந்த பொடியா எப்படி இருக்கு பாருடி. நல்லா வருது எடி. ஐஷு பக்கத்துல வருதுடி. அம்மா ஐஷு இங்க பாரு. ஐஷு இங்க ஐஷு லுக். என்ன பண்ணுது இது? இங்க பாரு, இங்க வந்து நிக்குது. வாய் திறக்குது. இந்த வாய் திறக்குது, வாய் திறக்குது. இன்னொருத்த பின்னாடி வருது. இது ஒயிட்டா இருக்கு, பிளாக்கா இருக்கு பாத்தியா? இது கொஞ்சம் ஒயிட்டா இருக்கு, கொஞ்சம் ப்ரௌனா இருக்கு. என்ன பாரு. ரெட் பேண்டா கார்த்திக் ரெட் பேண்டா அங்கதான், அங்க இருக்கு பாரு. அது ரெட் பேண்டாவா? ஏ அங்க பாரு குட்டு. கார்த்திக் என்ன வேணும்? ரொம்ப ஒபீடியன்ட். அவங்க சொன்னதை கேட்டுட்டு போல. போர் அடிச்சு நல்லா பாட்டு தூங்கிட்டு இருக்காரு.
பேண்டாஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் ஒரு அட்வென்ச்சரஸான ரிவர் ரைடுக்கு தான் போகணும். அது அடுத்த வீடியோவில் வரும். ஸ்டே டியூன்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.